எல்லாம் புகழும் இறைவனுக்கு. ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர், கடல மாவு, ஃபிஷ் ஃப்ரை மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துக்கலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே மசாலா போட்டு வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களே வீட்டிலே செஞ்சு பாருங்கள்.